ஹாய், நான் டாக்டர் காவ்யா, இவங்க டாக்டர் பிரியா. இப்போ வந்து நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருப்போம். ஃபஸ்ட்டு ட்ரைமஸ்டரில் என்னென்ன மாதிரியான மூச்சு பயிற்சிகள் ஆசனங்கள் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ அதே மாதிரி நம்ம இந்த வீடியோவில் வந்து செகண்ட் ட்ரைமஸ்டர், அதாவது 3லேருந்து 6 மாதத்துக்குள்ளே என்னென்ன மாதிரியான மூச்சு பயிற்சிகள் ஆசனங்கள் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து மூச்சு பயிற்சி என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நாடி சுத்தி பிராணாயமா பண்ணலாம். ஃபஸ்ட்டு உங்களோட இடது கையில் வந்து சின் முத்ரா வச்சுக்கோங்க. உங்களோட வலது கையில் பிராணாயமா முத்ரா வச்சுக்கலாம். அதாவது ஃபஸ்ட்டு 2 கையில் வந்து 2 விரலை மடக்கிட்டு இந்த மாதிரி 2 கரல் நீட்டிருக்கணும். இதுதான் வந்து பிராணாயமா முத்ரா. இதை நம்ம பண்ண போகிறோம் வச்சு. ஃபஸ்ட்டு உங்களோட வலது பக்கம் மூக்கை வந்து மூடிக்கிங்க. உங்களோட இடது பக்கமாக மூச்சு மெதுவாக உள்ளே இழுத்து உங்கள் லெஃப்ட் சைடை இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு உங்களோட வலது பக்கத்தில் மூச்சு விடுங்க. மெதுவாக மூச்சு விடுங்க. இப்போ திரும்ப அதே பக்கத்தில் இருந்தே மூச்சு இழுக்கணும். இழுத்து வலது பக்கத்தை க்ளோஸ் பண்ணிவிட்டு உங்களோட இடது பக்கத்தில் மூச்சு வெளியில் விடணும். இது வந்து முதல் ரவுண்டு. இதே மாதிரி ஒரு 5 ரவுண்டு பண்ணலாம். பண்ணும்போது ரிலாக்ஸாக பண்ணுங்கள். எவ்வளோ ஸ்லோவாக பண்ண முடியுமோ அவ்வளோ ஸ்லோவாக பண்ணுங்கள். ஃபாஸ்ட்டாக வேகமாக பண்ணணும் அப்படிங்கிறதுனால பண்ண வேண்டாம். அந்த மாதிரி ரிலாக்ஸாக பண்ணுங்கள். பண்ணும்போது உங்களோட மூச்சையை கவனிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இதே மாதிரி ஒரு 5 ரவுண்டு பண்ணலாம். ஓகே, இப்போ 5 ரவுண்டு முடிஞ்சாச்சு. நம்ம இப்போ ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். கண்ணை மூடிட்டு அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இந்த பிராணாயமா பண்ணும்போது நமக்கு வந்து எந்த ஒரு பொசிஷன் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கோ, உட்கார முடியுது ரொம்ப நேரம், அந்த மாதிரி ஒரு போஸ்டரில் நீங்கள் உட்காந்துக்கிறது நல்லது. இப்போ இவங்க பார்த்திங்கன்னா நார்மலாக உட்காந்துருக்காங்க. சில பேர் வந்து பத்மாசனால உட்காரலாம், இல்லை வஜ்ராசனா, அந்த மாதிரி எந்த ஆசனா வந்து உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி ஆசனால நீங்கள் உட்காந்துட்டு மூச்சு பயிற்சி வந்து செய்யலாம். அடுத்து நம்ம 2வது பண்ண போகிறது வந்து பிராமரி பிராணாயமா. இப்போது உங்கள் 2 காதையும் உங்களோட இண்டெக்ஸ் ஃபிங்கரால், ஆள்காட்டி விரலால் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மூச்சு இழுத்துட்டு மூச்சு வெளியில் விட்டுக்கிட்டே என்ன பண்ணணும்னா ஹம்மிங் பீ சவுண்ட் கொடுக்கணும். பண்ணலாம். இதே மாதிரி ஒரு 5 தடவை நம்ம பண்ணலாம். இந்த சவுண்டு ரொம்ப லவுடாக கேட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ரொம்ப சவுண்டாக சொல்லுங்கள் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போதும். ரிலாக்ஸ். நெக்ஸ்ட் இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா சிட்டிங்கில் என்னென்ன ஆசனாஸ் பண்ணலாம் செகண்ட் ட்ரைமஸ்டரில் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் பார்க்க போகிறது பட்டர்ஃப்ளை போஸ், தித்தலி ஆசனான்னு சொல்லக்கூடிய பட்டர்ஃப்ளை. அது எப்படி பண்ணாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்கள் 2 காலையும் வந்து மடக்கி வச்சுக்கோங்க. 2 பாதமும் ஒன்றா இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். உங்கள் 2 கையும் இன்டர்லாக் பண்ணிவிட்டு அந்த கால் பாத விரலை பிடிச்சிருக்கணும். இந்த மாதிரி இருக்கணும் இந்த போஸ்ட்டில். உங்களோட ஹெட்டு, நெக்கு, பேக் எல்லாமே ஒரு ஸ்ட்ரெயிட் லைனில் இருக்கணும். இப்போது பண்ணலாம். கால் 2த்தையும் நல்லா மடக்கி கீழே தரையில் வைக்கணும். இதுதான் வந்து பட்டர்ஃப்ளை போஸ். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு 5 to 10 டைம்ஸ் நம்ம பண்ணலாம். ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இந்த இது பண்ணும்போது நம்ம வந்து நீ ஜாயிண்ட், ஹிப் ஜாயிண்ட் எல்லாமே வந்து ஸ்டிஃபன் வந்து ரிலாக்ஸ் ஆகும். அதோடய ப்ளட் சர்க்குலேஷன் எல்லாமே இம்ப்ரூவ் ஆகும்.
ஸோ இது வந்து நம்ம செகண்ட் ட்ரைமஸ்டரில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆசனா. ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணும்போது காலை நீட்டி கூட நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து ரெண்டாவது ஆசனா கஷ்ட தக்ஷாலாசனா. இந்த ஆசனாஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்குவாட்டிங்கில் உட்காந்துக்கோங்க. நல்லா கால் 1 ஃபீட் வந்து கேப்பில் வச்சுட்டு உட்காந்துக்கணும். 2 கையும் 2 காலுக்கு நடுவில் கொண்டு வந்துக்கலாம். இன்டர்லாக் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு நல்லா மூச்சு இழுக்கும்போது 2 கையும் மேலே தூக்கணும். மூச்சு விட்டுட்டு கீழே வரணும். இதே மாதிரி ஒரு 5 to 10 டைம்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆசனாஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்மளோட அப்டாமினல் மசில்ஸு எல்லாமே நல்லா ரிலீஃப் ஆகி ரிலாக்ஸ் ஆகும். ப்ளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகும். பெல்விக் ஆர்கனுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ரிலாக்ஸ். இப்போ நம்ம அடுத்த ஆசனாஸ் பார்த்திங்கன்னா பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம அடுத்தது வஜ்ராசனா பண்ண போகிறோம். இப்போது ஒவ்வொரு காலையும் நாம் மடக்கி உட்கார போகிறோம். இப்போ உங்களோட வலது கால் நல்லா மடக்கிக்கோங்க. மடக்கி அதில் வச்சுட்டு உட்காந்துருக்கணும். அதில் ஏறி உட்காந்துக்கலாம். அடுத்தது அதே மாதிரி உங்கள் இடது காலையும் மடக்கிக்கணும். மடக்கிட்டு ஸ்ட்ரெயிட்டாக உங்களோட ஹெட்டு, நெக் அண்ட் பேக் எல்லாமே ஒரு ஸ்ட்ரெயிட் லைனில் இருக்கணும். உங்கள் கை 2த்தையும் உங்கள் முட்டி மேலே வச்சுட்டு ஒரு ஸ்ட்ரெயிட்டாக உட்காந்துக்கணும். இதுதான் வஜ்ராசனா. இந்த போஸ் பார்த்திங்கன்னா இதுவும் பெல்விக் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆசனா. பிளட் சர்க்குலேஷன் நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணணும். இப்போ லேபருக்கு முன்னாடி நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி கூட இந்த ஆசனா வந்து நீங்கள் ட்ரை பண்ணிட்டு கூட போகலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், பெனிஃபிட்ஸாக இருக்கும். இந்த ஆசனாவில் ஒரு 5 to 10 செகண்ட்ஸ் நம்ம மெயின்டைன் பண்ணலாம். ரிலாக்ஸ். இப்போ நம்ம அடுத்த ஆசனாஸ் பார்க்க போகிறோம். அது வந்து பத்ராசனா. அடுத்த ஆசனா. இப்போ நம்ம எப்படி வஜ்ராசனா பண்ணமோ அதே மாதிரி அதே போஸ்டர் நம்ம உட்காந்துருக்கோம். உட்காந்துட்டு இப்போது இந்த பத்ராசனா பார்த்திங்கன்னா 2 காலையும் முடிஞ்ச அளவுக்கு நம்ம தனியாக வச்சுக்கணும், பிரித்து வைக்கணும். எந்த அளவுக்கு உங்களால் முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் இந்த மாதிரி பிரித்து வச்சுக்கோங்க. கை 2ம் முட்டி மேலேயே வச்சுக்கலாம். இதோட கால் பின்பகுதியில் நீங்கள் வந்து 2 பிக்டோவும் 2 கட்டை வரலும் வந்து ஒன்றா சேர்ந்துருக்கிற மாதிரி இருக்கும். அதை நாங்கள் காட்டுறோம். இதுதான் பத்ராசனா. இந்த போஸ்லேயே அதே மாதிரி நீங்கள் கொஞ்சம் நேரம் கண்ணை மூடிட்டு ரிலாக்ஸ் பண்ணுங்கள். ஒரு 5 to 10 செகண்ட். ஓகே, நம்ம ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அடுத்த ஆசனா பண்ண போகிறோம். இது மார்ஜரி ஆசனா. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நம்ம வஜ்ராசனா உட்காந்துக்கணும். ஸ்டார்டிங் போஸ்டர். இதுலேருந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம மேலே எந்திரிக்கணும். எந்திரிச்சு 2 கையும் முன்னாடி ஊனணும். இந்த கையும் இந்த காலும் ஒரே நேர்கோட்டில் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த கேப் வந்து 2 காலுக்கு நடுவில் இருக்கணும். இந்த கைக்கு நடுவில் எப்படி நம்மளோட கேப் இருக்கோ அதே மாதிரி இந்த 2 காலுக்கு நடுவில் கேப் இருக்கணும். ஒரே ஸ்ட்ரெயிட் லைனில் இருக்கணும். சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ மூச்சு இழுத்துக்கிட்டே மேலே வந்து நம்ம தலையை மேலே தூக்க போகிறோம். மேலே பார்க்கணும். இந்த மாதிரி ஒரு கான்கேவ், இந்த மாதிரி ஒரு குழி வந்து நம்மளோட முதுகில் வரணும். சரிங்களா? இப்போ மூச்சு விட்டுட்டு திருப்பி நம்ம கீழே குனியணும். இப்போது ஃபுல்லாக நம்ம கைன்னு வந்து நம்ம தைஸை பார்க்கணும். அந்தளவுக்கு நல்லா குனிஞ்சுக்கணும். இது வந்து கேட் ஸ்ட்ரெச் போஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி மேலே மூச்சு இழுக்கும் போது நல்லா இந்த இது வரணும். திருப்பி மூச்சு விட்டுட்டு கீழே வரணும். இந்த மாதிரி ஒரு 5 to 10 டைம்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி ஆசனாஸ் நீங்கள் பண்ணும்போது பயப்பட வேணாம், ஏதாவது ஆகிடுமோன்னு. இதுவும் ஆகாது.
நீங்கள் பண்ணும்போது ரிலாக்ஸாக பண்ணுங்கள். ரிலாக்ஸ். இப்போ நம்ம அடுத்தது செகண்ட் ட்ரைமஸ்டரில் படுத்துட்டு பண்ணக்கூடிய ஆசனாஸ் என்னென்னு பார்க்க போகிறோம். அதில் முதல்ல நம்ம பார்க்க போகிறது அனந்தாசனா. இதில் நம்ம வந்து கொஞ்சம் நேரம் படுத்து ரிலாக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஆசனாஸ் பண்ணலாம். ஒரு சைடாக அப்படியே படுத்துக்கோங்க. உங்களோட வலது கை வந்து வலது சைடு மேலே வச்சுக்கோங்க, தலைக்கு மேலே. உங்களோட இடது கை இடது கால் மேலே வச்சுக்கணும். இப்போது உங்களோட இடது காலை முடிஞ்ச அளவுக்கு நம்ம மேலே தூக்க முயற்சி பண்ணலாம். எவ்வளோ தூரம் உங்களால் தூக்க முடியுமோ அவ்வளோ தூரம் தூக்கிக்கலாம். ஓகே, இந்த இப்படியே ஒரு 10 to 20 செகண்ட் வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுக்கலாம். நார்மல் ப்ரீத்திங்கில் நம்ம இந்த மாதிரி மேலே தூக்கி வச்சுக்கணும். இப்போ மெதுவாக காலை கீழே இறக்கிடலாம். இதே மாதிரி நம்ம இந்த இடது பக்கம் திரும்பிட்டு அந்த பக்கமும் இதே மாதிரி ஒரு 10 to 20 செகண்ட் மெயின்டைன் பண்ணணும். பண்ணிவிட்டு நம்ம ரிலாக்ஸ் பண்ணிடலாம். ரிலாக்ஸ். இப்போ நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய ஆசனா மத்ய கிருதாசனா. இது ஃப்ளாப்பிங் ஃபிஷ் போஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு சைடு அப்படியே திரும்பி படுத்துக்கோங்க. இப்போ உங்களோட வலது கை இடது கை ரெண்டுமே தலைக்காடியில் இப்படி வச்சுக்கணும். இன்டர்லாக் பண்ணிவிட்டு வச்சுக்கலாம். உங்களோட இடது கால் நல்லா மடக்கி உங்கள் செஸ்ட்டு கிட்ட கொண்டு வாங்க. இந்த மாதிரி இது வந்து சைல்ட் போஸ் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நல்ல ரிலாக்ஸேஷன் போஸ் இது. இப்போது செகண்ட் ட்ரைமஸ்டர்லாம் பார்த்தீங்கன்னா படுக்கும்போது ப்ரெக்னென்சியாக இருக்கிறவங்க ரொம்ப படுக்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு படுப்பாங்க. பின்னாடி படுக்கிறதுக்கு இந்த சைட்லேயும் ஒரு கம்ஃபர்டபுள் பொசிஷனே இருக்காது, படுக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி போஸை வந்து ப்ரிஃபர் பண்ணலாம். ஏன்னா இது வந்து ரிலாக்ஸாகவும் இருக்கும், நல்ல சவுண்ட் ஸ்லீப்பும் நம்மளுக்கு வந்து ஈஸியாக வரும். ஸோ தூங்குறதுக்கு ஒரு நல்ல ஒரு ரிலாக்ஸான ஒரு ஸ்லீப் இது. இப்போது இதே மாதிரி நீங்கள் அந்த சைடு வேணாலும் லெஃப்ட் சைடு வேணால் கூட இந்த மாதிரி பண்ணி படுத்துக்கலாம். ரிலாக்ஸ். இப்போ ரிலாக்ஸ் பண்ணலாம். இப்போ நம்ம செகண்ட் ட்ரைமஸ்டரில் ஸ்டாண்டிங்கில் என்னென்ன ஆசனாஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஹேண்ட் ஸ்ட்ரெச் ப்ரீத்திங். இப்போ வந்து கை ரெண்டுத்தையும் கால் ரெண்டுத்தையும் கை ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சுக்கலாம். ரெண்டு உடம்பை ஒட்டி இருக்கட்டும். ரெண்டுத்தையும் முன்னாடி ஸ்ட்ரெயிட்டாக நீட்டிக்கணும். இப்போது மூச்சு இழுத்துக்கிட்டு கை ரெண்டத்தையும் பக்கவாட்டில் எடுத்துகிட்டு போகணும். மூச்சு விட்டுட்டு திருப்பி முன்னாடி வரணும். அதில் ஒரு 10 டைம்ஸ் பண்ணலாம். இழுத்துக்கிட்டே பக்கவாட்டில் போகணும், விட்டுட்டே முன்னாடி வரணும். இழுத்துக்கிட்டே போங்க. விட்டுட்டே வாங்க. அடுத்து நம்ம செகண்டாக வந்து ஆங்கிள் ஸ்ட்ரெச் ப்ரீத்திங் பண்ண போகிறோம். இதுக்கும் கை கால் ரெண்டும் சேர்த்து வச்சுக்கணும். கை ரெண்டும் தொடையில் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டே மூச்சு இழுக்கும் போதே கையும் பாதம் கால் ரெண்டுத்தையும் மேலே தூக்கணும். மூச்சு இழுத்துக்கிட்டே கையும் ஹீல்ஸையும் மேலே ரைஸ் பண்ணலாம். திரும்பி கீழே திருப்பி வரும்போது பாதம் கீழே வரணும். தொடர்ந்து ஒரு 5 to 10 டைம்ஸ் பண்ணலாம். நல்லா மூச்சு இழுத்துக்கிட்டே போகணும். மூச்சு விட்டுட்டே கை வரணும். டென் டைம்ஸ் முடிச்சதுக்கப்புறம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். ரிலாக்ஸ் அப்படின்னா பின்னாடி கட்டிட்டு எல்லாம் நேரம் நம்ம அப்படியே ரிலாக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மூணாவதாக பண்ணக்கூடிய ஆசனம் வந்து தாடாசன். காலை ரெண்டும் அதே மாதிரி சேர்த்து வச்சுக்கலாம். வச்சுட்டு ரெண்டும் கோத்துட்டு இழுத்துட்டே கை ரெண்டும் மேலே போகும்போது கால் பாதத்தையும் தூக்கணும். இதுவும் அதே மாதிரி தான், கால் ரெண்டுத்தையும் தூக்கி வச்சுக்கலாம். கண்ணை வந்து மூடி வச்சுருக்க வேண்டாம், கண்ணை திறந்து வச்சுக்கலாம். மூடி வச்சுட்டா பேலன்ஸ் கிடைக்காது. 10 to 15 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணி வச்சுக்கிட்டு திருப்பி நம்ம ரிலாக்ஸ் பண்ணி கீழே வந்துடலாம். விட்டுட்டே கீழே வரணும். திருப்பி பண்ணலாம். எடுத்துக்கிட்டே உங்கள் கையும் ஹீல்ஸையும் மேலே ரைஸ் பண்ணிக்கோங்க. பண்ணும்போது ஃபுல் பாடியும் ஸ்ட்ரெச் ஆகும். எக்ஸேல் பண்ணிவிட்டு கையை கீழே எடுத்துகிட்டு வரலாம்.
ரிலாக்ஸ். ஒவ்வொரு ஆசனா பண்ணுறதுக்கும் நடுவில் நம்ம கண்டிப்பாக ரிலாக்ஸ் பண்ணணும். நம்ம பண்ணக்கூடிய ஆசனா கதி சக்கராசன். இதுக்கு கை ரெண்டத்தையும் கால் ரெண்டையும் ஒரு ஃபீட் டிஃப்ரெண்ட்டில் தள்ளி வச்சுக்கணும். ரெண்டத்தையும் இன்ஹேல் பண்ணிவிட்டு ஷோல்டர் வர ரைஸ் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு உங்கள் ரைட் சைடில் டேர்ன் பண்ணுங்கள். உங்கள் இடது கை ரைட் சைட் ஷோல்டர் மேலே இருக்கணும். உங்களோட வலது கை வந்து பேக் சைடில் இருக்கணும். அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 10 to 15 செகண்ட் அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சுக்கணும். இன்ஹேல் பண்ணிவிட்டு சென்டர் வரலாம். இந்த பக்கம் ரைட் ஹேண்டு லெஃப்ட் ஷோல்டர் மேலேயும் அண்ட் பேக்கில் உங்கள் ரைட் சைடு வர மாதிரி இருக்கணும். ஸ்பைன் ஃபுல்லாக ட்விஸ்ட் ஆகிறத நீங்கள் ஃபீல் பண்ணணும். பண்ணும்போது உங்களோட ஸ்பைன் இல்லாட்டி உங்கள் நெக்கில் ஏதாவது ஸ்டிஃப்னஸ் இருந்துச்சுன்னா ரிலீஃப் ஆகும். ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்க்யூ ஃபார் யுவர் வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சாலும் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.